நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ராயல் ஃபிசியோ சேனல். நான் உங்கள் ஃபிசியோ நண்பன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏசிக்கும் இதுக்கும் நம்ம உடம்புக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏசி யூஸ் பண்ணுறதுனால நமக்கு ப்ரீத்திங் ப்ராப்ளம் வருது. அது எதனாலலாம் வருது, அது என்ன பண்ணி நம்ம அதிலேருந்து வெளியே வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. ஏசி நிறையா விஷயத்தில் நம்ம உடம்பை பாதிக்குது. அது என்னென்ன அப்படின்றத வரப்போகிற வீடியோவில் பார்ப்போம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ப்ரீத்திங் ப்ராப்ளம் எப்படி கொண்டு வருது ஏசி, அதை நம்ம எப்படி தவிர்த்துக்கலாம், தவிர்த்துட்டு ஏசியை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா ஏசி இல்லாமல் யாராலையுமே இருக்க முடியாதா, அதுவும் ரொம்ப ஹீட்டாக இருக்கிற டைமில். இந்த டைம் நல்லா எல்லா இடத்துலையும் காற்றடிக்குது இருந்தாலுமே சில பேர் ஆஃபீஸில் ஏசி யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற இடத்துலையும் எப்படி நம்ம பெட்டராக இருக்க முடியும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏசி எப்பயுமே பெனிஃபிட்ஸ் கொடுக்காமலாம் இல்லை, பெனிஃபிட்ஸ் நிறையாவே இருக்குது. பட் இருந்தாலும் அது கொஞ்சம் ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்தை கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணுது. அதுவும் நம்மளோட ஹெல்த்தையும் கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணுது. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏசியே டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு நான் சொல்லலை. ஏசியில் இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிட்டால் பெட்டராக இருக்கும் அப்படின்றத தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஏசி எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதை எப்படியெல்லாம் நம்ம சரி பண்ண முடியும் அப்படின்றத உங்களுக்கு ஈஸியாகவே புரிய வைக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஏசி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏசி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூலான ஏரை கொடுக்கும். எப்படி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை சுற்றி உள்ள ஈரப்பதத்தை உறிஞ்சிக்கிட்டும் அப்புறம் சூட்டை எடுத்துக்கிட்டும் இந்த கூலிங்கை கொடுக்கக்கூடியது இந்த ஏசின்றது. ஆனால் இந்த மாய்ஸ்சரைசரை உரியுது. அந்த மாய்ஸ்சரைசரை உறிஞ்சதுன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரையான என்விரான்மெண்ட் இருக்கும், அதாவது ஈரப்பதமே இல்லாத என்விரான்மெண்ட் இருக்கும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மூச்சு இழுத்து விடும்போது அந்த நோஸ்லலாம் எரியிற மாதிரி இருக்கும், தொண்டையில் எரியிற மாதிரி இருக்கும், வறண்டு போகிற மாதிரி இருக்கும், சில பேருக்கு இரிட்டேஷனாக இருக்கும், டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கான காரணம் ஈரப்பதம் இல்லாமல் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. இதுக்கான தீர்வு இருக்குது. அதை நம்ம வந்துக்கிட்டே இருக்குது, அடுத்தது சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, ஏர் கண்டிஷனர் இந்த ஏசியில் சில அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ், அதாவது அலர்ஜன்ஸ்ன்னு சொல்லுவோம், பொல்யூட்டன்ட்டுன்னு சொல்லுவோம், இந்த மாதிரி சில டஸ்ட்டு, இந்த மாதிரி நிறையா டஸ்ட் பார்ட்டிகிள்ஸ் எல்லாமே இதுக்குள்ளேயே தான் இருக்கும். ஆனால் நமக்கு அது டஸ்ட்டு இருக்கிற மாதிரியே பெருசாக தெரியாது. இதனால் நமக்கு நிறைய ரெஸ்பிரேட்டரி இஷ்யூஸ் எல்லாம் வந்துகிட்ருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்துமாவாக இருக்கட்டும், அலர்ஜீஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறையா வந்துகிட்ருக்கு. அதெல்லாம் என்னன்னும் பார்ப்போம். பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு இதில் எப்படி நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு க்ளீனாக வச்சுக்கணும். ஏசியை ரெகுலராக க்ளீன் பண்ணணும், அதுவும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். கரெக்டான அளவுக்கு கரெக்டான சேஞ்ச் பண்ண வேண்டியதை கரெக்டாக சேஞ்ச் பண்ணணும். ஏன்னா நம்ம இப்போ வீட்டில் யூஸ் பண்ணுறதா இருந்தால் பரவாயில்ல, நம்ம நார்மலாக எப்படியா இருந்தாலும் ஒரு 3 மாதம் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு வேளை ஆஃபீஸ் செட்டப்பில் அப்படி இருக்கீங்க அப்படின்னா 1 month once ஆகுது. ஏன்னா நிறையா பேர் இருப்பாங்க, நிறையா பேருக்கும் ஒன்று இன்ஃபெக்ஷன் ஆகும். அது எல்லாமே அதுதான் ஃபில்ட்ரு பண்ணும். அந்த ஏர் ஃபில்டரை சேஞ்ச் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அதை க்ளீன் பண்ணியாவது போடணும். இந்த மாதிரி பண்ணுறதுனால இன்ஃபெக்ஷன் ஆகாமல் தடுக்க முடியும். அதுவும் இல்லாமல் ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் வராமலும் தடுக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா, ஹியூமிடிஃபிகேஷன், அதாவது அந்த மாய்ஸ்சரைசர் இல்லாமல் இருக்கும், அந்த ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும்னு சொன்னேன்ல, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹியூமிடிஃபையர் யூஸ் பண்ணலாம். அதாவது ஈரப்பதத்தை ஆர்டிஃபிஷியலாக கொண்டு வரத்துக்கு ஏதாவது ஹியூமிடிஃபையர் எடுத்துகிட்டு ஆஃபீஸில் வைக்கலாம். இல்லை நீங்கள் பெட்ரூமில் யூஸ் பண்ணுறீங்கன்னா பெட்ரூமில் வச்சுக்கலாம். இது யூஸ் பண்ணுறதுனால என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரைனஸ்ஸையும் இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன், ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குதுல்ல, அந்த ஃபீல் எல்லாமே வராமல் இது பாதுகாக்கும். அப்புறம் முன்னாடியே சொன்ன மாதிரி தான்,
கரெக்டாக அந்த ஏர் ஃபில்டரை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறது, ரெகுலர் க்ளீன் பண்ணுறது, இதுவுமே நமக்கு ஆஸ்துமா வராமல் அலர்ஜி வராமலும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நேரம் ஆஃபீஸில் உட்காந்துருக்கீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் ஏர் கண்டிஷன் இல்லாமல் வெளியே போய் கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்துக்கலாம், வெளில போய் டீ குடிச்சிட்டு வரலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நார்மலாக நம்ம உடம்புக்கான தேவையான வெளியே போய் நிறையா நம்மளுக்கான மாய்ஸ்சரைசர் கிடைக்கும், அந்த நார்மலான ஏர் கிடைக்கும், நார்மலான எக்ஸ்போஷர் கிடைக்கும். இது கூட நமக்கு வந்து ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்துக்கு வந்து கொஞ்சம் பிரேக்கு கொடுக்கும். ட்ரைனஸ்க்கு ரொம்ப ட்ரையாகவே இருந்துகிட்டு இருந்ததுன்னா அது வந்து நம்மளோட லங்ஸுக்கு அந்த அளவுக்கு பெட்டராக இருக்காது. அதனால் நீங்கள் கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கிட்டிங்கன்னா இட்ஸ் பெட்டராக இருக்கும். எவ்வளோதான் ஏசிக்கும் நம்மளோட பிரச்சனைகளை சேஞ்ச் பண்ண வேண்டியது இந்த ஒரு 4 விஷயந்தான். இந்த 4 விஷயத்த நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னாலே இந்த ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டிஸ், ஆஸ்துமா இந்த மாதிரி வராமல் நம்ம தப்பிச்சிக்கலாம். ஏன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வந்ததுக்கப்புறம் நம்ம கஷ்டப்படுறதுல ஒரு யூஸுமே கிடையாது. வரத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்னு தெரிஞ்சு நம்ம யூஸ் பண்ணால் அப்போ வந்து நம்ம இதெல்லாம் ப்ரிவென்ஷனாக பண்ணிக்கலாம். சரியா? ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஏசி யூஸ் பண்ணால் ப்ரீத்திங் ப்ராப்ளம் வரும்னே தெரிய மாட்டேங்குது. அதுக்காக தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. இது வந்து உங்களுக்கு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். அப்படியே அதே மாதிரி என்ன மாதிரியான யூஸ்ஃபுல் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஏசி சம்மந்தமான வீடியோஸ் வந்து நிறையா இருக்குது, அதெல்லாம் போட ரெடியாக இருக்கேன். இதே மாதிரி வேறு எதுவும் பற்றி வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், அதை பற்றி நான் வீடியோ போட ரெடியாக இருக்கேன். அண்ட் தென் பாய்.